வணக்கம் இசை விரும்பிகளே. வரிசையாக நம்ம சேனல் வீடியோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போது மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஊஃபர்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது போல்டன் கம்பெனியுடைய 4-inch ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த 4-inch ஊஃபர்னுடைய பாக்ஸ் பேக்கிங். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியான பிராண்டினுடைய ஸ்பீக்கர். ஸோ இப்போது இந்த ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் இல்லை, ப்ராடக்ட் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு தான், அதாவது ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்கே ஸ்டாப் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. பட் ஓல்டு ஸ்டாக் இன்னும் மார்க்கெட்டில் கிடச்சிட்ருக்கு. இந்த பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா 3-inch ஊஃபர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4-inch ஊஃபர், அப்புறம் 6-inch ஊஃபர், அப்புறம் 8-inch ஊஃபர், 10-inch 12-inch சப் ஊஃபர், இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் மார்க்கெட்டில் வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஒருவேளை இந்த ப்ராடக்ட்டில் வேறு ஏதாவது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நான் அதை பற்றின வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதனுடைய ரிசல்ட் அவ்வளவு குவாலிட்டியாக கிளியராக ரொம்ப நல்லாயிருக்கும். கிடைச்சா தாராளமாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டி உள்ள பிராண்டினுடைய ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஊஃபர்ஸ் தான் இந்த போல்டன் கம்பெனியுடைய ப்ராடக்ட்ஸ். ஸோ இப்போ இந்த 4-inch ஊஃபர்னுடைய பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ பாக்ஸ் பேக்கிங் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஒரு ஓல்டு ஸ்டாக்கு, அதனால தான் பேக்கிங்கில் சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்குது. ஸோ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாடல் நம்பர், ஸோ 4-inch ஊஃபர், மேக்னெட்டினுடைய சைஸு 17-15 mm, வாட்டேஜ் ஆர்எம்எஸ் வாட்ஸு எல்லாம் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஓல்டு பாக்ஸ் பேக்கிங். ஸோ இப்போ ரீசெண்டாகவும் வந்து பார்த்திங்கன்னா இதே நேமில் எல்லோ ஷேட் பேக்கிங்கில் ப்ராடக்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஒரிஜினல் தானா அப்படிங்கிறது தெரில. செக் பண்ணிவிட்டு அதனுடைய டீட்டெயிலும் நான் ஃப்யூச்சர் வீடியோக்களில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் சூப்பராக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நல்ல நீட்டாக சேஃபாக தான் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஊஃபர் பார்க்குறதுக்கே நல்ல ஃபினிஷிங்கோடு இருக்குது. ஸோ டியூவல் கோன், பேப்பர் கோன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோம் எட்ஜு கொண்ட கோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல், ஸ்பைடர், டஸ்ட் கேப்பு, ஸோ எல்லாமே வந்து கிளியரான ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஸோ டெர்மினலுக்கான வயர் பாருங்கள் இவ்வளோ குவாலிட்டியாக இன்னும் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் மேக்னெட் மேலே இருக்குது ஸ்டிக்கரில் பார்த்தோன்னா ஸோ கம்பெனியோட டீட்டெயில் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ ஏன் அதை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ரீசன் எனக்கு சரியாக தெரியல. ஒருவேளை அதாவது எண்ட் யூசர், அதாவது கஸ்டமர் நம்ம சரியான சப்போர்ட் இந்த பிராண்டுக்கு கொடுக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா குவாலிட்டியான ப்ராடக்டை நம்ம ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணியிருந்தோன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அவங்களும் மேனுஃபேக்சரிங் டிஸ்கன்டினியூ பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோடைய நேம், ஆர்எம்எஸ் வாட்ஸு, 4 ohms இம்பிடன்ஸ், அந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்னெட்டுடைய திக்னஸ் ஆல்ரெடி அங்கே பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே தான் 70 mm டயாக்கு 15 mm திக்னஸ் கொண்ட மேக்னெட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஹெவியான ஊஃபர் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர், அதாவது ஊஃபர்னுடைய இன்புட் டெர்மினல் பொலாரிட்டி. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் இருக்குது, ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கனெக்ட் பண்ணும்போது மாற்றிடாமல் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போது இந்த ஊஃபர்னுடைய சவுண்ட் டெஸ்ட் பார்க்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் பொலாரிட்டி சேஞ்ச் பண்ணிடாமல் கனெக்ட் பண்ணணும். ஸோ லெஃப்ட் சைடில் பாசிட்டிவ் இருக்குது, ரைட் சைடில் நெகட்டிவ் இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான என்க்ளோசரில் போட்டு யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட் இருக்கும்.
நல்ல குவாலிட்டியான ஆடியோ ரிசல்ட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பெனியுடைய அதர் கேட்டகரி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை பற்றின அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ ஃபியூச்சர் வீடியோவில் அந்த 3 inch ஊஃபர்னுடைய அன்பாக்சிங்கும் கண்டிப்பாக வித் சவுண்ட் டெஸ்ட்டோட பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்து இதே போல் இன்னொரு ப்ராடக்டோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.